இல்ல எப்படிதான் எங்க அப்பா இம்புட்டு வருஷமா நிறுத்தாம 2 மணி நேரம் அரைச்சாரோ என்னால சேர்ந்த மாதிரி 10 நிமிஷம் அரைக்க முடியல. ஐயாவும் நீங்களும் ஒண்ணா? தானே இருக்கு. சிவனேசா இப்படி எல்லாம் சாப்பிட்டது இல்லை நீயே. சிவனேசனே வந்து இட்லி சுட்டாதான் திரும்ப அந்த ருசி வரும் போல. எத்தனை சாமி வந்ததையா, இது எந்தெந்த சாமி தந்ததையா, எத்தனை பாட்ட சொன்னதையா, சுத்திர பூமி கண்டதையா, அடிச்சு வீசும் அந்த தகப்பனாச சுத்துதையா, வெடிச்சு பூக்கும் வேலையிலும் ஒரு வம்சத்து கதையே உள்ளதையா.